சப்தம் வந்து ஒரு சவுண்ட் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம், ஒரு மியூசிக் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம், ஒரு விஷுவல் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சவுண்டை வச்சு எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு படம் வந்திருக்கா அப்படின்னு தெரியல எனக்கு. ஆனால் ஒரு சவுண்டை வச்சு ஒரு ஒரு ஃபுல் ஃபிலிம் சவுண்டால் ரீட் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் எழுத முடியும் அப்படிங்கிறத அறிவு நிஜமாவே ஃபீல் பண்ணியிருக்காரு. பிஃபோர் இன்டர்வல் ஒரு 5 மினிட்ஸ் பிக்சரே கட் ஆகி வெறும் சவுண்டு மட்டும் வர்ற அந்த ட்ரீட் வந்து உண்மையிலேயே பயங்கர ஒரு பெரிய தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பாருங்கள். நிஜமாகவே ஒரு சவுண்ட் ட்ரீட், ஒரு ஃபஸ்ட் டைம் சவுண்ட் ட்ரீட்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபிலிமாக நான் நினைக்கிறேன். ஐ திங்க் கம்பேக் அறிவழகன், கம்பேக் ஆதி அப்படின்னு தோணுது. ஸோ இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.